ऐसे समय पर बाबा की शिक्षाएं और शिक्षाओं के आधार पर जो हमारी स्मृति और स्थिति होनी चाहिए वो बना के रखना जरूरी है। सुन रही हो ना, बिल्ली बाबा तो हमारी वास्तव में ड्यूटी पर हैं। किस प्रकार की ड्यूटी पर हैं? नाम से टेर कम सुन जैसे आग बुझाने वाले होते हैं, तो जब कहीं भी आग मारम लग बोल दे नाम इंदर दूसरे सुविया वहां पहुंच आत्मा जाते इंद्र हैं अंदर संधेरी अंदर स्टेज और ले उस रपद समय मेगा भी अवश्यम इसी तरह से कोई भी हलचल, कहीं भी हिंसक वातावरण चल रहा है, हमारी ड्यूटी ये है कि हम सकाशते शांति का, प्रेम का, बाबा की याद का, लाइट माइट का सकाश देते रहें। सूழ்நிலை जैसे வந்து கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் பொழுது வெளியில சபை चल रही है, அப்பொழுது நாம் அந்த சூழ்நிலைக்கு நம் அமைதியான அந்த எண்ணங்கள் जब மற்றும் कोई हिंसा भी कर रहे हैं उनके मन को भी शांति मिले। அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும் என்ற मुझे याद है जब अव्यक्त எண்ணங்களை बच्चे थे, நாம் வைக்க வேண்டும். हम बच्चों को हमेशा कहते हैं, बच्चे कोई भी कुछ हो रहा है तो आप समाचार सुनते रहो, बातें करते रहो या उसी के बारे में सोचो, वो नहीं होना चाहिए। பாபா सब வந்து कुछ அடிக்கடி சொல்வது ஸ்டேபிள் होना चाहिए। मालूम हुआ ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டோம்னா அதை தொடர்ந்து तो आप பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. जानते हैं इस समय क्या हो रहा है, எல்லாருக்கும் वो सब தெரிந்திருக்கும், गलत है, நாம் என்ன बुरा लगा है, நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். आपको बहुत संकल्प करने की जरूरत नहीं है। ஆகையால் நம்ம அதில் लेकिन ரொம்ப अंदर से சங்கல்பம் வைக்கணுன்றது அவசியம் ஜோ இல்லை. हमारी बुद्धि एक बाबा की तरफ हो நம்மளோட புத்தி ஒரு और பாபாவினிடம் இருக்க வேண்டும். நம்மளோட அடிக்கடி மனதென்றது हम उस परिस्थिति को சாந்தியாக பார்த்து இருக்க வேண்டும். हमारे मन पर प्रभाव ना आने दें। ஆதாயதாசியாத நிலையில் இருப்பதற்கான ऐसी बाबा ने हमें அந்த ஸ்டேபிள் ட்ரைனிங் வந்து பாபா வந்து எல்லாருக்கும் हमारे கொடுத்துருக்காங்க. பச்சों की ऐसी कई நாம் குழந்தைகளும் அதை பின்பற்றுவதற்கு आपको मालूम है, देश का बंटवारा हुआ, पार्टीशन हुआ, तो बाबा ने सभी बहनों को बोला कि आपको कोई भी न बुरी दृष्टि से देख सकता है, न कभी भी आपको कोई भी ஆரம்ப तन को காலத்தில் स्पर्श कर सकता है, न आपको कोई नुकसान कर பாரதத்துக்கும் सकता है। பாகிஸ்தானுக்கும் அந்த பிரிவினை ஏற்பட்டது இல்லையா? आप सभी அப்பொழுது வந்து के साथ பாபா साथ வந்து எல்லா குழந்தைகளிடம் சொன்னது எந்த ஒரு ஆத்மாவும் உங்களை आत्मीय के साथ साथ எந்த बाबा ஒரு की तपस्या करो தீய तो எண்ணத்துடன் आपको உங்களை खुशी பார்க்க முடியாது, நீங்கள் எப்பொழுதும் சேஃபாக இருப்பீர்கள் तो அப்படின்னு பாபா ऐसी खुशहाली मिलेगी। அப்பொழுது வந்து குழந்தைகளிடம் கூறினார். बाबा के सेवा केंद्रों की सेफ्टी है, लेकिन एक है कि हमारे मन के संकल्पों के अंदर भी कोई हलचल ना आए, कोई डर ना हो। நம்ம மனதில் கூட எந்த வித சங்கல்பமும் हमें நம்மளை சமாச்சாரம் சொல்ல அந்த வேண்டும், ஆடுற ஸ்தித்தியில ஸ்டேஜ் எடுத்துட்டு வேண்டும், வரக்கூடாது. कि हो सकता है कि वातावरण हिंसा का बने सारे देश में, लेकिन हम सभी को शांत रहना है, एकदम माइंड को हमारे काम रहे। तो मुझे तो वो सारी बातें याद आती हैं बाबा की, और सब कुछ सब तरफ से फोन आते हैं, बताते हैं, मैं कहती हूँ सब ठीक हो जाएगा, सब अच्छा हो जाएगा, हमको क्या करना है, எல்லாரும் हमको நல்ல ஸ்டேபிள் பக்கமும் होना है, बाबा की याद की விஷயங்களை பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். क्योंकि बाबा की அப்பொழுது कृपा से எல்லாம் सारे நன்மையாக சிக்கல்கள் ஆயி மாறிவிடும் அப்படின்ற यहां पर எண்ணத்துடன் बाबा நாம் रहेगा, இதையெல்லாம் தாண்டி மனதை ஸ்டேபிள் மிகவும் होगा, சாந்தமாக வைத்துக் கொள்ள ஸ்டேபிள் வேண்டும். बातें होती रहेंगी। तो एक दिन पहले हमारा कल निस्वार्थ के ऊपर चला कि बाबा निस्वार्थ ही है। तो निस्वार्थ में एक रहम भाव होता है, तो रहम भी निस्वार्थ हो, बहुत ही आपस में कोई भी बात होती है, संस्कार होते हैं,
तो कई बार हम दूसरों को देख के दुखी होते हैं, कोई देखता है दुखी है, நிஸ்வார்த்தமாக இருப்பதற்கான இதை பார்த்தோம். எந்த விதத்திலையும் பற்றுதல் இல்லாததுன்றத நம்ம பார்த்தோம் நேற்று. आत्मा में सच्चाई जागृत हो, आत्मा को रियलाइज हो, अगर वो कोई गलत चीज के प्रति रहमदिल है, निस्वार्थ नहीं है, நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது அந்த ஈர்ப்புன்றது ஏற்பட்டுச்சுன்னா அதில் நம்மளால் நிஸ்வார்த்தமாக இருக்க முடியல அப்படின்ற பொழுது, அப்போ நம்ம யாரை யோசிக்க வேண்டும், யாரை நினைவு கொள்ள வேண்டும்? या क्लास अच्छा कराते हैं நம்ம மற்றவங்களோட குணங்கள் மற்றும் உங்களோட சுபாவம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டால் நம்ம வந்து நம்மளோட நினைவு வந்து எப்பயுமே பாபா வைப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். பிரம்மபாபா அடிக்கடி சொல்வது, என்னிடம் எதுவும், நான் என்னுடையது எதுவும் கொடுக்கல, எல்லாம் சிவபாபாவோட சிவபாபா கொடுத்ததை நான் உங்களிடம் கொடுக்கிறேன், எல்லாம் சிவபாபாவுடையது அப்படின்ற அந்த உணர்தல் வந்து எப்பயுமே பிரம்மபாபாவிடம் இருந்தது. ஈர்ப்புலையும் அவங்களோட சுபாவமோ ஏதாவது பிடித்திருக்கிறது என்றால் அது சொல்லிக் கொடுக்கவராக இருக்கட்டும், யாராக இருப்பினும் நம்மளுடைய கனெக்ஷன் வந்து ஒரு பாபாவிடம் இருக்க வேண்டும். किसकी याद में हो, பாபாவோட தீதி வந்து அந்த காலத்துல பாபாவோட விளையாடுறோம் அப்படின்ற விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பாபா வந்து விளையாடிட்டு இருக்கும்போது நிறுத்திட்டு பாபா வந்து கேட்பாங்க, குழந்தையே நீ யாரை நினைத்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு பாபா கேட்பாங்க. दिलाता रहता था, बच्चे किसके साथ खेल रहे हो? तो ये बहुत जरूरी है आपसी संबंध में एक दूसरे को बाबा की याद किससे मिलती, शिक्षाओं किससे मिलती. அதனால நம்ம எந்த ஒரு வேலை செய்து கொண்டிருந்தாலும் நம்மளோட நினைவு ஒரு சிவ பாபா, தாய் தந்தைன்றது சிவ பாபா ஒருத்தர் தான், அவரிடம் நாம் கனெக்ஷன்றது நினைவுன்றது கொள்ள வேண்டும். ஸ்மிருதி ஸ்வரூபே பாபா சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நமக்கு தக்க சமயத்தில் நமக்கு ஞாபகம் வர வேண்டும். ஏனால் அதன் மூலம் அந்த சக்தியின் மூலம் நம்மளை மட்டும் நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியாது, நம்மளுடன் சுற்றி இருப்பவர்களையும் நம்மளால் பாதுகாக்க முடியும். மெஹமா முஜே கிஸ்கி கர்ணி ஹை, தாத்தா ஹம்கோ க்யா தே ரஹா ஹை, கோய் அச்சா க்யான் சுனாதா ஹை, பர் க்யான் கிஸ்கா ஹை, க்யான் சாகர் கா நா. ஆகையால நம்ம இந்த இடத்துலயும் பாபாவோட க்யானம் கேட்கும் பொழுது சொல்றவங்களோட ஈர்ப்புல வந்து விடாம யாரு சொல்றாங்கன்றத நம்ம எப்பயுமே கவனம் கொள்ள வேண்டும். நடத்துற விதத்துல பிடிச்சிருக்கலாம், அவங்க நடத்தும் விதம் பிடிச்சிருக்கலாம், ஆனா கொடுக்கும் ஞானம் வந்து யாருடையது, ஞான சாகராக இருப்பது யாரு அப்படின்ற அந்த புரிதல் வந்து நம்ம இருக்க வேண்டும். நம்ம புத்தி அந்த சமயத்துல ஒரு பாபாவோடது, பாபா சொல்றது நம்ம கேக்குறோன்றது அந்த உணர்வுன்றது இருக்க வேண்டும். ऐसे बाबा के पास चली गई, बस मुझे बाबा को याद करना है जो मुझे भी बल मिलता रहे. இன்னைக்கு சாயங்காலம் தீதி வந்து
முழு நேரமும் பாபாவோட நினைவில் அமர்ந்திருந்தாங்க. மிகவும் அழகான அனுபவமாக இருந்தது. அதனால இந்த வேஸ்ட் சங்கல்பம் வருவதற்கான இடம் கொடுக்கக்கூடாது. நம்மளோட புத்தி வந்து ஒரு பாபாவிடம் வைத்துக் கொள்வதற்கான இந்த முயற்சியில தொடர்ந்து இருக்க வேண்டும். நமக்கு ஞாபகம் இருக்க வேண்டும். நம்ம சகாஷ்ன்றது நம்ம கொடுக்கும் பொழுது மற்றவர்களுக்கு மட்டும் அல்லாமல் நம்ம சுயத்திற்கும் அது சக்திசாலியாக அமைகிறது. நம்ம எல்லோருக்கும் இந்த புரிதல்ன்றதற்கு உலகம் வந்து எவ்வளவு தூரம் கீழான வழியில் சென்று கொண்டிருக்கிறதுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது. எல்லாம் நிறம் மற்றும் பாஷையினால அந்த பிரிவினால சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுனால நம்மளோட புத்தி வந்து ஒரு பாபாவிடம் வைப்பதற்கு தொடர்ந்து அந்த முயற்சியில இருக்க வேண்டும். சாந்திகா பிரேம்கா பாபா கி யாத் கி லைட் ஆர் மைட் சோ பூரி லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் பன்கே வந்து எந்த வித சூழ்நிலையிலும் இருக்கப்படாமல் ஒரு பாபாவோட நினைவில் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆக இருப்பதற்காக நாம் அந்த அந்த ஸ்டேஜை நம்ம கிரியேட் பண்ணி வைக்கணும். சப் ஸ்தி பரிஸ்தி அச்சி ரே ஐசி ஹம் சபி அப்படி மன் மே சுப் பாவனா ரக் கே இஸ் பிரகார் சே ஆஜ் ஹம் யோக மே பேட்டேங்கே புத்தி கி ஏகாகிரதா மன் சாந்தி. யோகத்தில் அமரும் பொழுது எல்லாரும் எல்லா இடங்களிலும் மிகவும் பாதுகாப்பாக இருப்பதற்காக மற்றும் அமைதியான சூழ்நிலை நிலவுவதற்காக அந்த யோகத்தினை நாம் செய்வோம். ஓம் சாந்தி.